சண்டே ஈவினிங் நைட்டு டின்னருக்கு சன்னா மசாலா செய்கிறதுக்காக காலையிலே கொண்டக்கடலை வந்து ஊற வச்சுருந்தேன் சாயங்காலம் போல் நல்லா ஊறிடுச்சு குக்கரில் மாற்றி வேக வச்சுட்டேன் அது ரெடியானதுக்கப்புறமா பால் காய்ச்சிட்டு எனக்கு வந்து டீ போட்டேன் பாப்பா இப்போ தான் தூங்கி இருந்துச்சா அவளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இன்னைக்கு கொண்டக்கடலை தான் கொடுக்க போகிறேன் நான் டீ குடிச்சிட்டு பாப்பாவையும் சாப்பிட வச்சதுக்கப்புறமா பாப்பாவை கொஞ்ச நேரம் வந்து வெளியில் கூட்டிகிட்டு போய் விளையாட வச்சேன் ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது ஆறு ஆகிட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்த்ததுக்கு அப்புறமா டின்னர் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன் கிரேவிக்கு மசாலா அரைக்கிறதுக்காக மிக்சி ஜார்ல ரெண்டு தக்காளி பாதி வெங்காயம் இஞ்சி பூண்டு கொஞ்சமா கசகசா இதெல்லாம் சேர்த்து ஃபர்ஸ்ட் நல்லா அரைச்சு எடுத்துட்டேன் சன்னா மசாலா செய்யறதுக்கு கடையில் கொஞ்சமா எண்ணெய் கரம் மசாலா ஸ்பைசஸ் அப்புறமா வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா அரைச்ச மசாலா சேர்த்துட்டு கூடவே மிளகாய் தூள் மல்லித்தூள் கரம் மசாலா உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுரலாம் பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா வேக வச்ச கொண்ட இது கூட சேர்த்துடலாம் கொஞ்சம் கொண்ட கடலையே அரைச்சு சேர்த்திருக்கேன் அதுக்கப்புறமா கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க வச்சா சூப்பராக சன்னா மசாலா வந்து ரெடி ஆகிடும் கையோட சப்பாத்தியும் போட்டு நைட்டு டின்னர் வந்து சூப்பராக சாப்பிட்டாச்சு